ஹலோ, அரசியல்ல வட்ட செயலாளர் பதவி மட்டும் தாங்க இருக்கு. சதுர செயலாளர் பதவி எல்லாம் கிடையவே கிடையாது. வட்டத்துக்கு ஒரு செயலாளர் இருக்கும்போது சதுரத்துக்கு ஒரு செயலாளர் வச்சா உங்க குடியா மொழி போயிடும். ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார். ஏன் ஆஸ்பத்திரியில முடியாம கிடக்குறியா? எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே. நான் மேட்ருக்கு வர்றேன். வா, என் ஏரியாவுல விளக்கெரியல. மண்ணெண்ணெய் வாங்கி ஊத்துறா மங்கி. என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா நீ? ஒரு மிகப்பெரிய அரசியல்வாட்ட பேசிட்டு இருக்கா. என்கிட்ட பண்ணி சிக்கனா? டேய், நீ சரியான ஆம்பளை இருந்தா எங்க அண்ணன் ஒருத்தவத்தை மோதி பாடுறான். டேய், வாடா இங்க. போட குரா. டேய், நீ ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்தா நேர எங்க அண்ணிட்ட வந்து மோதி பாரு பாப்போம். அட்ரஸ் சொல்றா. டேய், என்னடா பெரிய அட்ரஸ்? வண்டு முருகன் நம்பர் 2 மேலப்பாளைய தெரு கோயம்புத்தூர் 24. ஓ, நம்ம ஏரியாதா? ஏய், இந்தாடா, இங்க கொண்டாங்க. இந்தாங்கண்ணே. ஹலோ ஹலோ, என்னடா கட் ஆயிடுச்சு? டேய், சொல்லுங்கண்ணே. என்னடா வண்டி நிறைய வர சத்தம் கேக்குது? உங்க